everyone, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, சீரகம், சோம்பு, மிளகு, தனியா, காய்ந்த மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், சிகப்பு மிளகாய் தூள், வெங்காயம், உப்பு, மஞ்சள் தூள், எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சிகப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா மேரினேட் ஆகணும். இப்போது ஒரு வாணலில் ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2-3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வறுக்கணும். அடுத்து இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறோம். அதே அளவுக்கு 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறோம். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்தால் அதுவும் 2 சேர்த்துக்கோங்க. கலர் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெய் வந்து ஆட் பண்ணாமல் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சு இதெல்லாம் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு வாணலில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரே ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல, தாளிக்க தேவையில்ல. வெங்காயம் மட்டும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கின பிறகு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். நம்ம ஆல்ரெடி அரைச்ச மசாலாவில் காரம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் காரம் செய்யறதுக்காக 2 பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது இதில் கருவேப்பிலை தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் ஆட் பண்ணுறோம். சிக்கன் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ண போது உப்பு சேர்த்துருக்கோம். அது ஓகேனா விட்டுருங்க. இல்லைனா இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கனை ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் அது கலர் மாறிடும். சிக்கன் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறோம். மொத்தமாக கொட்டிடாதீங்க. முதல்ல பாதி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இந்த மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கணும். அதனால் கொஞ்சமாக கொட்டிட்டு இது நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு மீதி ஒரு 2 டீஸ்பூன் மசாலாவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி தண்ணி எதுவும் சேர்க்காமல் இதை அப்படியே வேக வைங்க. ஒரு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. சிக்கனில் இருக்க தண்ணியிலே நல்லா வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் சிக்கனில் இருக்க தண்ணியே நிறைய அதிகமாகிடுச்சு. உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா நம்ம ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்தது. சிக்கனுக்குள்ளே மசாலாலாம் இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம். இது நல்லா ஹாட் அண்ட் ஸ்பைஸியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த சிக்கன் கறியை நீங்கள் சப்பாத்தி அண்ட் ஃபுல்கா, பரோட்டா கூட சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இது நாங்கள் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு ரைஸோடு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணுன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. சிக்கன் எல்லாம் நல்லாவே வெந்திருந்தது. ரொம்ப ட்ரையாக இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. அதே டைம் ஜூஸியாகவும் இருந்துச்சு. சாப்பிடும்போது நல்லா ஈஸியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலோ இல்லை காஷ்மீரி மிளகா இருந்தாலும் அதை சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் அட் த சேம் டைம் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் செஞ்ச சிக்கன் கிரேவி மாதிரியே இருந்துச்சு. அண்ட் இது நீங்கள் கண்டிப்பாக பரோட்டாவோட ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for watching. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.